இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு வெல்ட் அடிக்கிற புஷ்ஷு. தமிழில் பார்த்தீங்கன்னா கொண்டின்னு சொல்லுவாங்க. அது நம்ம எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா கேட் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த சைடு காம்பவுண்ட் செவரில் வந்துட்டு இங்கே ஒரு ஆங்கிள் மாதிரி வச்சு வெல்ட் அடிச்சிருப்பாங்க. இந்த சைடு வந்துட்டு கேட்டில் வெல்ட் அடிச்சிருப்பாங்க. இது ரொட்டேட் பண்ணும்போது தான் நம்ம டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். இது வந்துட்டு சிங்கிள் சைட் கேட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி 2 பீஸ் வைப்பாங்க. டபுள் சைடாக இருந்துச்சுன்னா 4 பீஸ் வைப்பாங்க. இது பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த ஒரு செட்டு வந்துட்டு பீஸ் 50 ருபீஸ் வரும். ஒரு கேட்டுக்கு 2 பீஸ் வரும், சிலதுக்கு வந்துட்டு 4 பீஸ் வரும். இது என்ன சைஸ்ன்னு பார்த்திங்கன்னா 3க்கு ½ இன்ச்சு, ஹைட்டு 3 இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்க இந்த ஐடி பார்த்திங்கன்னா இந்த ஐடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14 mm இருக்கும். ½ இன்ச்சுக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செட்டு வந்துட்டு நம்ம 50 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த ஒரு செட்டு 50. இல்லையே பார்த்திங்கன்னா இந்த கேட்டுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டான சைஸஸ்லாம் இருக்குது. இந்த சைஸ் பார்த்திங்கன்னா நம்ம 25 kgலேருந்து 50 kg கேட் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு மினிமம் இருக்கும், இதை நம்ம இது யூஸ் பண்ணலாம். இதுவே வந்துட்டு நம்ம கேட் சைஸு லோடெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆகும்போது பார்த்திங்கன்னா நம்ம வேறு சைஸ் தான் யூஸ் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு இது மட்டும் தான் லான்ச் பண்ணியிருக்கோம். இது மார்க்கெட்டில் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டில் இருக்க எல்லா சைஸஸுமே நம்ம லான்ச் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்ன வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.